அஸ்ஸலாமு அலைக்கும். கதிஜாவின் உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பரான மசாலா மீல் மேக்கர் போட்டு சிக்கன் போட்ட ஃப்ரைட் ரைஸ். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான். அதை நம்ம வீட்டில் எவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். எங்கள் சின்னண்ணே ஒய்ஃப் தான் இதுவும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து கேரட்டு, பீன்ஸ், குடமிளகா, அதுக்கப்புறம் கோஸு. இது வந்து சிக்கனும் அந்த மீன் மேக்கரும் பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வறுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பாஸ்மதி ரைஸ் வேக வச்சு வடித்து வச்சுருக்காங்க. இது வந்து முட்டை, அப்புறம் மிளகு சீரகம்லாம் போட்டு கிண்டிகிட்டு இருக்காங்க. இதை போட்டு தான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் வந்து இந்த சிக்கன் 65 எல்லாம் போட்டு ரெடி பண்ணது தான். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் மட்டும் நறுக்கியிருக்காங்க. இப்போ தாளிக்க போகிறாங்க. சீரகம் மட்டும் போட்டுக்கிறாங்க எண்ணெயில். அதுக்கடுத்து வெங்காயம் போட்டு வதக்க போகிறாங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தான் வதக்குனாங்க. இதை பாருங்கள், லைட்டாக வதக்கிட்டு அதுலேயே இப்போ என்ன பண்ணிடுவாங்க, இந்த காய்கறி கேரட், பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு வதக்குறாங்க. காய்கறி வந்து எப்படின்னா ஓவராக வேக வைக்கக்கூடாதான். அதனால் பொதுவாகவே நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தான் ரொம்ப வெந்துடக்கூடாது. ஒரு அரை வேக்காடை விட இன்னும் கம்மியாக தான், அதான் அரை வேக்காடு அந்தளவுக்கு நம்ம வந்து வேக வச்சா போதும். இப்போ அதுக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டுறோம். உப்பு போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த காய்கறி வந்து உடனே வந்து அந்த காய்கறியில் உப்பு பிடிக்கும். தனித்தனியாக உப்பு போடணும் எல்லாத்துக்குமே. அப்பப்போ உப்பு போட்டால் தான் அந்த காய்கறியில் உப்பு பிடிச்சிரும். இப்போது இது எல்லாம் நல்லா காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ அந்த கோஸு குடமிளகாயை போட்டுருவோம். ஏன்னா கோஸு குடமிளகாலாம் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் அதோடு போட்டு நல்லா வதக்குறோம். அந்த சூட்லேயே நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து நமக்கு பச்சையாகவும் இருக்கணும். கோஸ் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது. அதுவே கேரட், பீன்ஸ் கொஞ்சம் வெந்தால் பரவாயில்ல. அதுக்காக தான் அதை கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டு அதையும் சும்மா ஒரு 2 வதக்கி இது பண்ணுறோம். இது நல்லா வதங்கிருச்சு காய்கறி. இப்போ என்ன பண்ணுறாங்க, கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போட்டாச்சு. கொஞ்சமாக கரம் மசாலா தூள். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லாட்டினா பிரியாணி மசாலா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிட்டு ஒரு வந்து 2 ஸ்பூன் வந்து சில்லி சாஸ் ஊற்றிட்டுருக்காங்க. இப்போ அந்த காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா இதுக்கு வந்து காரம் நம்ம எதுவுமே போடலை. வந்து அதிகமாக மிளகுத்தூள், வெறும் தனி மிளகுத்தூள் தான் போடுறாங்க. ஃப்ரைட் ரைஸ்னால் தனி மிளகுத்தூள் தான். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இப்போ வந்து அந்த சிக்கனும் அந்த சோயா பீன்ஸ், அதான் அந்த மீன் மேக்கரை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீன் மேக்கரை எப்படி வறுக்கிறது, எப்படி பெரட்டுறதுன்றதை வந்து நான் போன வீடியோவில் வந்து அந்த மக்ரூனி செஞ்சோம்ல, அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணதும் அந்த முட்டை கிண்டினதையும் அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறாங்க. போட்டு இதை வந்து நல்லா கிண்டிக்கிறாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறது. இதை நம்ம நல்லா கலந்துட்டோன்னா இதை தனியாக வச்சுக்கிட்டா அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸு அப்படியே பண்ண கரெக்டாக வரும். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பண்ணக்கூடாது, அப்போ வந்து நல்லா வராது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும் ஃப்ரைட் ரைஸு. ஒரு ஆளுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணையில் நமக்கு வந்து அது கரெக்டாக வரும். ஏன்னா அப்போ தான் நல்லா சுட சுட டக்குன்னு ஆளுக வர சுட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக சீரகம் மட்டும் சும்மா அதான் ஒரு 10-15 சீரகத்துக்கு மட்டும் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணிட போகிறாங்க, நம்ம ஏற்கனவே கிண்டி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கன் காய்கறி எல்லாத்தையும், அதை வந்து இதில் எடுத்து போட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு லேசாக சூடு காட்டினா போதும். அந்தளவுக்கு சூடு காமிச்சிட்டு இப்போது அதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மிளகுத்தூள், தனி மிளகுத்தூள் இருக்குல்ல, அது போட்டுட்டு அது வந்து கொஞ்சமாக அந்த எவ்வளோ தேவையோ அந்த சாதம் எடுத்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதில் போட்டு அதுலேயும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாச்சு. ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு தான் வடித்து வச்சுருக்கோம் சாதத்துக்கு. அதனால சாதத்துக்கு வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை. இப்போ இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுறணும்.
நல்லா அந்த காய்கறி அந்த சிக்கனு எல்லாமே அந்த சாதத்தோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு, ரொம்ப பெருசாலாம் வைக்க வேண்டியதில்லை அடுப்பை, ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லேயே வச்சு நம்ம நல்லா கிண்டி விட்டால் தான் அது நல்லா கரெக்டாக சுட சுட நமக்கு வந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். இதை நல்லா பக்குவமாக கிண்டிட்டு நல்லா சிம்மில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கூட வைங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.